மிக்ஜாம் புயல் கடுமையாக அதனுடைய தாக்கம் ஏற்பட்டிருக்கிற நிலையில் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் போன்ற மாவட்டங்கள் எல்லாம் கடுமையான அளவிற்கு ஒரு பாதிப்பு ஏற்பட்ட நிலையில் இந்த விடியாத அரசினுடைய பொம்மை முதலமைச்சர் இன்றைக்கு அறிக்கை என்ற பெயரில் ஒரு அதிர்ச்சியை இன்றைக்கு வெளியிட்டிருக்கின்றார். மிக்ஜாம் புயல் காரணமாக 6 நாட்களுக்கு மேலே மக்களுடைய வாழ்வாதாரம் முற்றிலுமாக தொலைத்துவிட்ட நிலையில் அவர்களுடைய அந்த நிலைமை என்பது இந்த விடியாத அரசில் இந்த 6-7 நாட்களாக எந்த அளவிற்கு இருந்தது என்பதை ஊடகங்களிலே அதே போல் சமூக வலைதளங்களில் நிச்சயமாக நாம் பார்த்திருக்க முடியும். அதுவும் இந்த விடியாத அரசை, ஒரு பொம்மை முதலமைச்சரை, இந்த பொம்மை முதலமைச்சரின் கீழ் செயல்படாத அமைச்சர்களாக இருக்கின்ற ஒரு லாய்க்கில்லாத அமைச்சர்களாக இன்றைக்கு இருக்கின்ற அவர்களுடைய அந்த மக்கள் விரோத செயல்பாடுகள் எல்லாம் எந்த அளவிற்கு இருந்தது என்பதையெல்லாம் சமூக வலைதளங்கள் மூலமாக, ஊடகங்கள் மூலமாக தமிழ்நாட்டு மக்கள் நன்கு அறிவார்கள். எனவே ஒரு ஒப்பீடு என்று பார்க்கும்போது இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மாவுடைய அரசில் மாண்புமிகு அண்ணன் கழக பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடி இருந்த காலத்தில் புயல் காலமாக இருந்தாலும் சரி, மழைக்காலமாக இருந்தாலும் சரி, நேச்சுரல் டிசாஸ்டர் என்று சொல்லக்கூடிய இயற்கை இடர்பாடு இருந்தாலும் சரி, ஒரு சமயோசிதமாக, ஒரு முன் யோசனையோடு ஒரு பூர்வாங்க நடவடிக்கைகள் முழுமையாக எடுக்கப்பட்டதன் காரணமாக ஒரு மக்கள் போற்றுகின்ற ஒரு அரசு என்கின்ற வகையில் அம்மாவுடைய அரசும் அதே போன்று கழகத்துடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடி அவர்கள் திகழ்ந்தார்கள். ஆனால் இந்த விடியாத அரசில் புயல் குறித்து எந்தவித ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையும் மக்களை தயார்படுத்துகிற நிலையில், அதாவது ப்ரிப்பேர் பண்ண மக்களை, இன்றைக்கி கூட அண்ணன் கழக பொதுச் செயலாளர் இன்றைக்கி நிவாரண உதவிகள்லாம் கொடுக்கும்போது சொன்னார், என்னென்ன நம்ம அவங்கள தயார்படுத்த வேண்டிய நிலையில் அரசு இருக்கின்றதெல்லாம் நம்ம முன்கூட்டியே சொல்லுவோம். ஆனால் இது சொல்ல தவறிய அந்த விடியாத அரசின் காரணமாக மக்கள் சொல்லனா துயருக்கு ஆளாகி குடிக்க தண்ணீர் இல்லை, பால் இல்லை, கும்மிருட்டு, இடுப்பளவும் சரி, அதே போல் கழுத்தளவும் சரி, தண்ணீரில் தண்ணீரும், அதாவது கழிவு நீரும் அதே போன்று மழைநீரும் கலந்த சாக்கடையிலே மக்கள் கிட்டத்தட்ட 5-6 நாட்கள், இன்னும் கூட சொல்லப்போனால் பல இடங்களிலே இன்னும் மழைநீர் அந்த கழிவுநீரோடு கலந்தால் அதை வடியவில்லை. அது மட்டும் இல்லாமல் வடிந்த சில பகுதிகளில், அதாவது மழைநீரும் சாக்கடையும் கலந்து வடிந்த சில பகுதிகள், சில தெருக்களிலே குப்பையும் கூலமாக, குப்பை எடுக்கலை, குப்பையும் கூலமாக முழுமையான அளவிற்கு ஏதோ ஒரு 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 சேறு தெரு போல் முழுமையான அளவுக்கு எல்லா தெருக்களும் ஒரு சேறு கலந்த தெருவாக இன்றைக்கு காட்சியளித்து அதன் மூலம் மிகப்பெரிய அளவுக்கு ஒரு சுகாதாரக்கேடு, சீர்கேடு அடைகின்ற ஒரு நிலைமை உருவாகி இருக்கின்றது. உதாரணத்துக்கு மழை விட்ட பின்பு பொதுவாக எடப்பாடியார் உத்தரவின் பேரில் பணிகள் துரிதமாக நடைபெறும். அந்த அடிப்படையில் தூய்மை பணியாளர்களை முழுமையாக மற்ற மாவட்டத்தில் வரவழைத்து அவர்களுக்கு வேண்டிய அந்த அலவன்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த தொகையெல்லாம் கொடுத்து அதன் அடிப்படையில் விரைவுபடுத்தி ப்ளீச்சிங் பவுடரெல்லாம் போட்டு அந்த இடமே ஒரு அந்த சேறு சகதி இல்லாத ஒரு நிலைமையில் ஒரு பளிச்சென்று அந்த சாலைகளை உருவாக்கிய பெருமை அம்மாவுடைய அரசுக்கு அந்த எடப்பாடி முதலமைச்சர் அந்த காலத்தில் அவருடைய உத்தரவை ஏற்று செயல்பட்டது உண்டு. ஆனால் பல தெருக்கள் இன்றைக்கும் கூட சேரும் சகதியாக இன்றைக்கு காட்சியளிப்பது என்பது வேதனைக்குரியது. வாட்டர் பார்ன் டிசீஸ் என்று சொல்லக்கூடிய மழைக்கு பின்பு வரக்கூடிய வியாதிகளாக இருக்கின்ற டைஃபாய்டு, காலரா, டிசென்ட்ரி, அது நிமோனியா காய்ச்சல், லங் ஃபீவர், அது பிறகு டெங்கு, ஃப்ளூ, இது போன்ற பல்வேறு வியாதிகள் எல்லாம் வரக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இன்றைக்கி மெடிக்கல் கேம்ப்பு ஒரு இடத்துல கூட நான் பார்க்கல, யாரும் பார்த்ததாக இல்லை, உங்களுக்கு அது தெரியாது. ஆனால் கிட்டத்தட்ட மெடிக்கல் கேம்ப் போட்டிருக்குன்னு தான் சொல்கிறாங்களொழிய இன்றைக்கி கூட பல பகுதிகள் நாங்களெல்லாம் சென்றோம். மாவட்ட கழக செயலாளர் அண்ணனுடைய உத்தரவை ஏற்று நிவாரண உதவியெல்லாம் கொடுத்துட்டோம். ஒரு இடத்துல கூட மெடிக்கல் கேம்ப் போட்ட மாதிரி அது தெரியல, எனக்கு ப்ளீச்சிங் பவுடர் போட்டால் மாதிரி தெரியல, குப்பை எடுத்த மாதிரி தெரியல. அந்தளவுக்கு
ஒரு மோசமான நிர்வாகம். இன்றைக்கி நம்முடைய பொதுச்செயலாளர் சொன்னது போல் ஓட்டு வந்து பொதுவாக போட்டது வெளில சொல்ல மாட்டாங்க. ஆனால் இன்றைக்கி ஏண்டா இந்த ஆட்சிக்கு ஓட்டு போட்டோன்ற அளவுக்கு இன்றைக்கி வந்து ஊடகங்கள் இன்றைக்கி வந்து எல்லோரும் வந்து இன்றைக்கி சொல்லுகின்ற ஒரு நிலையில் இன்றைக்கி இருக்குன்னா, எந்த அளவுக்கு இந்த அரசாங்கத்தை பொறுத்தவரை, இந்த விடியாத அரசை பொறுத்தவரை ஒரு பொம்மை முதலமைச்சர் கீழ், ஒரு செயல்படாத ஒரு முதலமைச்சர் கீழ், ஒரு செயல்படாத அமைச்சர்கள் கீழ், ஒரு உள்ளாட்சி பிரதிநிதிகள் போய் பார்க்கல, ஒரு சட்டமன்ற உறுப்பினர்கள் போய் பார்க்கல, ஒரு அமைச்சர்கள் போய் பார்க்கல, போகிற இடங்களெல்லாம் வந்து மக்கள் விரட்டி அடித்து உள்ளே கூட விடல. அந்த அளவுக்கு இன்றைக்கி வந்து மக்களுடைய வெறுப்பு இருக்கிற நிலையில் தேர்தல் 2024 வரும்போது ஒரு சட்டமன்ற உறுப்பினரும் சரி, உள்ளாட்சி பிரதிநிதிகளும் சரி, அமைச்சர் பெருமக்களும் சரி ஊருக்குள்ளே நுழைய முடியாத ஒரு நிலை தான் இன்றைக்கு வந்து இந்த மாவட்டங்களில் இருக்குது. எனவே அப்படி வந்து 5 நாட்கள் ஒரு வாழ்வாதாரம் தொலைத்து விட்ட நிலையில் அவங்க வீட்டில் பார்த்தா ஒவ்வொரு வீட்டில் கழுத்தளவு இடுப்பளவு தண்ணி, துணிமணி போச்சு, அவங்க வீட்டில் இருக்க உடைமைகள் போச்சு, அவங்க வந்து வாழ்வாதாரம் போச்சு. அதை கணக்கிட்டு கொடுக்கணும்னாலே கிட்டத்தட்ட பல்லாயிரம் கொடுக்கணும், நம்ம ஒரு வீட்டுக்கு கொடுக்கணும். ஆனால் அவருடைய எதிர்பார்ப்புக்கு ஒரு அதிர்ச்சி அளிக்கின்ற வகையில் இன்றைக்கி 10,000 ரூபாய் கொடுத்தது என்பது இந்த அரசு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். எனவே அதை 10,000 ரூபாய் என்றதை ஒரு 12,000 ரூபாக 6,000 ரூபாக கொடுத்தது 6,000 ரூபாக கொடுத்ததை 12,000 கொடுக்க வேண்டும் என்று எங்களுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே நாங்கள் வந்து வலியுறுத்துகிறோம். எனவே அதற்கு அவருடைய இழப்புக்கு ஈடு இணை எதுவும் இல்லை. ஆனால் இந்த நேரத்தில் அவர்களுக்கு கை கொடுத்தது என்பது ஒரு அரசுடைய கடமை. ஆனால் அதை கூட வந்து ஒரு பொருட்படுத்தாமல் இன்றைக்கு அவருடைய எதிர்பார்ப்புகளுக்கு மாறாக 6,000 ரூபாய் என்பது ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். எனவே இந்த விடியாத அரசு அதனை 12,000 ரூபாயாக உயர்த்த வேண்டும் என்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே நாங்கள் வலியுறுத்துகிறோம். ரெண்டாவது, எம்எஸ்எம்இ இன்றைக்கி கூட கழக பொதுச்சாளர் வந்து தன்னுடைய பேட்டியிலே கூட சொல்லியிருக்காரு. இன்றைக்கி சிறு குறு தொழில்கள், அந்த சிறு குறு தொழில் குறிப்பாக அம்பத்தூர் தொழிற்சாலைகள், அந்த அம்பத்தூர் தொழிற்பேட்டையில் இருக்கின்ற எல்லா தொழிற்சாலையும் இன்றைக்கு வந்து மழை நீரும் சாக்கடை நீரும் புகுந்து அந்த தொழிற்சாலைகள் இயங்க முடியாத ஒரு நிலைமை இருக்கிறது. அந்த தொழிற்சாலைகளை ஒரு ரீவாம்ப், அதாவது அவர்களுக்கு என்னென்ன கஷ்டங்கள் இருக்குது அந்த கஷ்டங்களை நிவர்த்தி செய்வதற்கேற்ற வகையில் அவர்களுக்கு வந்து எல்லா விதமான உதவி செய்து அந்த தொழிற்சாலை இயங்குவதற்குண்டான அந்த நடவடிக்கை எடுக்கணும். ஆனால் அந்த ஒரு நடவடிக்கை வந்து இந்த அறிவிப்பில் வந்து வந்ததாக தெரியவில்லை. அதனால் இந்த விடியாத அரசு தூங்கி கொண்டு இருக்காமல் ஒரு தொழில் நசிந்து விடாமல் பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த அம்பத்தூர் தொழிற்பேட்டையில் இருக்கின்ற, அதே போன்று அம்பத்தூர் மட்டுமில்லாமல் சென்னை சுற்றி இருக்கின்ற அத்தனை தொழிற்பேட்டைகளும் வந்து முழுமையான அளவிற்கு வந்து கணக்கெடுத்து அதன் அடிப்படையிலே அவர்களுக்குரிய அந்த நிவாரணம் கொடுத்து தொழிற்சாலைகள் முழுமையாக இயங்குவதற்குரிய அந்த நடவடிக்கை எடுப்பதன் மூலம்தான் தொழிலாளரும் வேலைக்கு போக முடியும். அதன் மூலம் வந்து தொழிற்சாலைகள் வந்து ஒரு நம்பிக்கை இருக்கும். சரி, இந்த மாதிரி ஆயிடுச்சு, நம்ம அரசு வந்து கை கொடுக்குதுன்னு. ஆனால் இந்த நேரத்தில் கைவிட்டிங்கன்னா அவர்கள் வந்து வேறு வழி இல்லாமல் அவங்களும் வந்து இன்றைக்கி உற்பத்தியை தொடங்க முடியாத ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக உருவாகும். எனவே அதையும் வந்து இந்த விடியாத அரசு கவனத்தில் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். அதே போன்று 2 வீலர் 4 வீலர், அதாவது வந்து 2 சக்கர வாகனம் 4 சக்கர வாகனங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. நீங்கள் மழையில் வந்து முழுமையான அளவுக்கு அந்த வெள்ளத்தில் வந்து அடித்து செல்லப்பட்டு பல 4 வீலர்லாம் வந்து அடித்து செல்லப்பட்டு 2 வீலர்லாம் முழுசாக மூழ்கி போச்சு, பகுதி மூழ்கி போச்சு. அதையெல்லாம் வந்து அரசின் செலவிலேயே முழுமையான அளவுக்கு பராமரிப்பு ரிப்பேர் செஞ்சு அந்த ரிப்பேர் வந்து அதை எந்தெந்த கம்பெனிங்கெலாம் இருக்கோ, உதாரணத்துக்கு வந்து 2 வீலர் மேனுஃபேக்சர் கம்பெனி இருக்கும், 4 வீலர் மேனுஃபேக்சர் கம்பெனி இருக்கும், எல்லாம் சென்னை சுற்றி தான் இருக்குது. அவங்களோட அரசு பேசி அவர்களெல்லாம் வந்து இலவசமாக விலையில்லா அளவுக்கு அவர்கள் வந்து மறுபடியும் வந்து அந்த 2 சக்கர வாகனம் வந்து 4 சக்கர வாகனம் வந்து அவர்கள் வந்து செயல்படுவதற்கு வேண்டிய அந்த நடவடிக்கை எடுப்பதற்கு அரசு வந்து முழு முயற்சி எடுக்கணும். ஃப்ரீ ஆஃப் காஸ்ட், ஒரு பைசா கூட வந்து யாரும் 2 சக்கர வாகனங்கள் வந்து அவரிடத்தில் வசூல் பண்ணக்கூடாது. அதே போல் ஒரு பைசா கூட வந்து யார்கிட்ட ஒரு நயா பைசா கூட யாரும் வந்து 4 சக்கர வாகனத்தில் வந்து வசூல் பண்ணக்கூடாது. எனவே அந்த அடிப்படையில் அந்த ஒரு முயற்சியை நிச்சயமாக அரசு எடுத்து அவர்களுக்கு உதவ வேண்டும் என்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே கேட்டுக்கொள்கின்றோம். அதே போன்று இந்த தூய்மை பணியாளர் எங்களுடைய ஆட்சி காலத்தில், குறிப்பாக அந்த எடப்பாடி ஆட்சி காலத்தில் புயல் வந்த நேரத்தில், மழை வந்த நேரத்தில் வந்து
முழுமையான அளவிற்கு வந்து சென்னையும் சுற்றி இருக்கின்ற அந்த பகுதிகளெல்லாம் ஒரு வார் ஃபுட் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு வந்து போர்க்கால அடிப்படையிலே எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி முடித்தாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு ரொக்கத்தொகை கொடுத்தோம், அதாவது அலோன்ஸ் கொடுத்தோம். வெளியிலேருந்து வரவங்களுக்கு வந்து அந்த ரொக்கத்தொகை கொடுத்து அவங்கள வந்து ஊக்கப்படுத்தணும். ஸோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து எந்த விதமான ஒரு நிதி உதவி அளிக்கிற அந்த ஒரு அறிவிப்பு இல்லாதது ஒரு முழுமையான அளவுக்கு வந்து ஒரு ஏமாற்றத்தை தருகின்ற ஒரு விஷயமாகத்தான் இருக்கின்றது. எனவே பொதுச் செயலாளர்கள் பொறுத்தவரையில் வந்து கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல வக்கில்லாத இந்த பொம்மை அரசு, இந்த பொம்மை அரசுடைய முதலமைச்சர், பொம்மை முதல்வர் இன்றைக்கி வந்து விவாதம் பண்ணலான்றாரு. இது விவாதம் பண்ணுறதுக்குரிய நேரமாக இது? இன்றைக்கி நாட்டு மக்கள் இன்றைக்கி அவங்கவுங்க கரண்ட்டு வரல, தண்ணி வடியில், மெடிக்கல் கேம்ப் போடல, பால் இல்லை, அதுக்கப்புறம் வந்து இது சேறு சகதியமாக வீட்டில் வந்து போச்சு, அதுக்கப்புறம் அத்தியாவசிய பொருள் கிடைக்கல. இப்படி இருக்கிற ஒரு நிலையில் திஸ் த டைம் ஃபார் டிபேட்? இது விவாதம் பண்ணக்கூடிய நேரமாக இது? இதுக்கு வந்து உடனடியாக வந்து கேட்ட கேள்வினா அவர் நீங்கள் 5000 கோடி செலவு பண்ணால் அந்த விவரத்தை கொடுத்துட்டு போங்க. எத்தனை பேருக்கு வந்து 90% முடிச்சிட்டுன்னு சொல்லிட்டு ஸ்டாலின் சொல்கிறார், பொம்மை முதலமைச்சர். KN நேரு உள்ளாட்சித்துறை அமைச்சர் என்ன சொல்கிறாரு? 4000 கோடி இல்லை, அந்த 4000 கோடியும் வந்து வேர்ல்டு பேங்க் மூலமாகவும் அதே போல் வந்து ஏஷியன் பேங்க் மூலமாகவும் அண்ணனுடைய முயற்சியில், பொதுச்செயலாளருடைய முயற்சியில் அன்றைக்கி வாங்கி சென்னையில் வந்து பணிகள் நடைபெற்ற சூழ்நிலையில் அன்றைக்கி ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு அதை விரைவுபடுத்தி செயல்படுத்தி இருந்தாலே முக்கால்வாசி இந்த பிரச்சனை இருக்காது. ஆனால் அதில் எப்படி தொய்வு பாருங்கள். 4000 கோடின்றது 5122 கோடின்னு இவர் ஒரு ஸ்டேட்மெண்ட்டு, யார் உள்ளாட்சித்துறை அமைச்சர். அப்படி அவர் சொல்கிற ஸ்டேட்மெண்ட்டில் எவ்வளோ இதுவரையில் டிஸ்போஸ் ஆகிருக்குன்னு சொல்கிறாருன்னா 3122 கோடிக்கு தான் இன்றைக்கி வந்து பணிகள் வந்து நடைபெற்றிருக்கிறார். அப்போனா என்ன சொல்கிறாரு? அப்போ ஸ்டாலின் சொல்கிற 90% வந்து நிறைவேற்றின பணிகள் நிறைவேறிச்சுன்றார். ஆனால் இவரை பொறுத்தவரை 3122 கோடிக்கு தான் வந்து பணி வந்து நிறைவு பெற்றிருக்குன்னா அப்போ வந்து 5122 கோடி ரூபாயில் அப்போ பர்சன்டேஜ் கணக்கு போட்டால் 50லேருந்து 55% தானே பணி நிறைவு இருக்குது. அப்போ எப்படிப்பட்ட ஒரு அண்ட புழுகு, ஆகாச புழுகு, ஒரு மக்களை ஏமாற்றுகின்ற, மக்களை வந்து மக்களை வந்து முழுமையான அளவுக்கு வந்து ஒரு ஏமாற்றுகின்ற ஒரு அரசு என்பது இதன் மூலம் நிச்சயமாக தெரியுது. இன்றைக்கி சரி, ஒரு ஸ்டாம் வாட்டர் ட்ரெயின் 3393 கிலோமீட்டர் சொல்கிறீங்க. அந்த 3393 கிலோமீட்டருக்கு ப்ராப்பராக பூச்சாளர் கேட்ட கேள்வி, ஆகஸ்ட் மாதம் 15க்கு பிறகு 15 அதன் பிறகு நாங்கள் பூர்வாங்க வேலை ஆரம்பிச்சிடுவோம். ஒவ்வொரு மண்டலத்துக்கும் ஒவ்வொரு ஜோன் ஆஃபீஸர் போடுவோம், ரிவ்யூ பண்ணுவோம், அதுக்கு வந்து அட்வான்ஸை ரிலீஸ் பண்ணுவோம், பணத்தை ரிலீஸ் பண்ணிவிட்டு அங்கே என்னென்ன பிரச்சனை இருக்குது, அந்த ஏரியாவில் வந்து கெனாலில் வந்து தூர் வர்றது, ஸ்டாம் வாட்டர் ட்ரெயின் தூர் வருது, அதுக்கப்புறம் வந்து வாட்டர் லாகிங் ஏரியாவில் என்னென்ன பண்ணால் வாட்டர் லாக் ஆகாமல், இதெல்லாம் சமயோசிதமாக வந்து செயல்பட்டு ஆகஸ்ட் இதுலேருந்து தொடங்கின பிறகு தான் அது அக்டோபரில் பருவமழை ஸ்டார்ட் ஆகும்போது கரெக்டாக தண்ணி போகும். இப்போ அந்த ஆகஸ்ட் 15ஆம் தேதிக்கு பிறகு எந்த மீட்டிங் நடத்தி என்ன பணி இந்த விடியாத அரசு பண்ணிச்சு சொல்லுங்கள் பார்க்கலாம்? ஒரு பணி மேற்கொள்ளலையே, ஒரு பணி மேற்கொள்ளது. அது தவிர ஒரு டெண்டரும் பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் செப்டம்பருக்குள்ளே முடிச்சிடணும். ஆனால் ஒர்க் ஆர்டர் கொடுக்குறதே இவங்க பார்த்திங்கன்னா வந்து செப்டம்பரில் தான் கொடுக்குறாங்க. செப்டம்பரில் ஒர்க் ஆர்டர் கொடுத்தா எப்படி மழை காலத்தில் போய் வந்து ஒரு ஒர்க் ஆர்டர் செய்ய முடியும்? செய்ய முடியாது. சரி, இப்போது வந்து கான்ட்ராக்டர் பொறுத்தவரையில் அவங்க என்ன ஒரு திரு நேரு, அதாவது மாண்புமிகு நேரு உள்ளாட்சித்துறை அமைச்சர் 3122 கோடி ரூபாய்க்கு ஸ்பெண்ட் பண்ணன்னு சொல்கிறாரு. இவர் ஸ்டாலின் சொல்கிறாரு 90% சொல்கிறாரு இவர். சரி, அந்த அளவுக்கு வந்து இது வந்து கான்ட்ராக்டருக்கு பில் செட்டில் ஆகிருக்கா? இன்னும் கான்ட்ராக்டர்லேருந்து வர சோர்ஸஸ்ஸு இன்னும் பில்லே செட்டில் ஆகலை. அதனால் பாதி போட்டு போயிட்டாங்க வேலையை. இதுதான் உண்மை, பாதி போட்டு போயிட்டாங்க வேலையை. என்ன சொல்கிறாங்கன்னா -14% காம்படிஷன் நாங்கள் எடுத்தோம். ஆனால் அந்த -14% காம்படிஷனில் எடுத்து நாங்கள் வேலை பண்ணதில் அதை வந்து இப்போ வந்து ஒரு 10% நீங்கள் வந்து கமிஷன் நீங்கள் கொடுத்தா தான், யார் கேட்டிருப்பான்னு உங்களுக்கு தெரியும், எல்லா மக்கள் பேசிக்கிட்டீங்கன்னா சம்மந்தப்பட்ட அமைச்சர் 10% வந்து கமிஷன் கான்ட்ராக்டர் சொல்கிறது. அதை 10% கொடுக்கலன்னா உங்களுக்கு பில்லு வந்து நாங்கள் வந்து இது பில் அமௌண்ட்டு கொடுக்க மாட்டோம் சொல்லிவிட்டு அதை அப்படியே நிறுத்துனதில் இன்றைக்கி கான்ட்ராக்டர் யாருமே, நீங்கள் கார்பரேஷன் விசாரிச்சு பாருங்கள் கான்ட்ராக்டர்ஸை, இன்றைக்கி கான்ட்ராக்டர்ஸ் யாருமே பார்த்தீங்கன்னா வேலையே செய்யலை. இன்றைக்கி அப்படியே போட்டு போயிட்டாங்க. எங்களுக்கு தேவையில்லைங்க, அப்படி ஒன்றும் வந்து நஷ்டத்தை நாங்கள் செய்ய வேண்டிய அவசியம் இல்லைங்க. அப்போ பாருங்கள், ஒரு மக்களுக்கு ஒரு அத்தியாவசியமாக இருக்கின்ற ஒரு காப்பாற்றணும், மழை வந்த காலத்தில் அவங்கள பாதுகாப்பு கொடுக்குற அடிப்படையில் இருக்கிற வேலைக்கு கூட ஒரு கான்ட்ராக்டரை துன்புறுத்தி ஒரு 10% கமிஷன் அடிப்படையில் இன்றைக்கி வந்து
முழுமையாக இன்றைக்கி வந்து தண்ணி தேங்கி நிற்கிற நிலைமை இன்றைக்கி யாரால் இன்றைக்கி சொல்லுங்கள் அந்தளவுக்கு. சரி, எங்கள் ஆட்சியில் வந்து பக்கிங்ஹாம் கனால், அதே போல் இது கொசத்தலை ஆறு, அதே போல் பி கனால், இந்த மாதிரி 17 கெனால் சின்ன சின்ன கெனால்லாம் இருக்குது. எல்லாமே பார்த்திங்கன்னா 3 அடிக்கு தூர் வரணும், 3 அடிக்கு தூர் வரணும். அப்போ என்ன ஆச்சுன்னா மழை நீர் வந்து கிரவுண்ட் லெவலில் நம்ம வீடு அளவில் வந்து சமாளியில் இருக்கும்போது இது வந்து 3 அடி வந்து தூர்வாரி கீழே இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகுனா அந்த மழை நீர் வந்து போய் அப்படியே போய் அந்த கால்வாயில் விழும். அப்படி வந்து கடலுக்கு போயிடும். கடல் எப்போ வந்து எல்லா தண்ணியும் எப்போதுமே கடல் உள்வாங்க தானே செய்யும். ஏன்னா இது துக்ள காட்சி, இது மக்களை எப்படி ஏமாத்துறாங்க பாருங்க. கடல் வந்து உள்வாங்க தான். உங்கள் ஆட்சியிலேருந்து எங்கள் ஆட்சியிலேருந்து தான் கடல் இருந்து, உங்கள் ஆட்சியிலேருந்து தான் கடல் இருந்தது. கடல் எல்லா ஆட்சியிலும் தான் இருக்கும். எங்கள் ஆட்சியில் மட்டும் கடல் எப்படி தண்ணி உள்வாங்குச்சு என்ன? எப்படி காரணம் என்னடா அந்த 3 ஃபீட் வந்து அண்ணன் எடப்பாடியார் அன்றைக்கி வந்து அந்த கூவம் ரெஸ்டரேஷன் ஃபண்டு சில ஃபண்டெல்லாம் வாங்கி அன்றைக்கி எல்லாமே வந்து லெவல் பண்ணி 3 அடி தூர் வாரினால அந்த அந்த கனால் தூர் வாரின காரணமாக அது லோயராகி இது வாட்டர் லெவல் ஹையர் ஆகும்போது அது போய் விழுந்து கடலில் போய் கலந்துது. இப்போ தூர் வராததுனால எப்படி தண்ணி வந்து ஆக்சுவலாக வந்து ஒரே சமமாக போச்சு. அதாவது நம்முடைய வீடு இருக்கிற இடமும் கூவும் அதே போல் அந்த நீர் போகின்ற அந்த கால்வாய் வழியும் சமமானதுனால தண்ணி போக முடியல. இது வந்து மெயினான காரணம். நீங்கள் பாருங்கள், இப்போ உதாரணத்துக்கு கேசினோ தேட்டர் இருக்கிற எல்ஜி ரோடு, அந்த எல்ஜி ரோடை பார்த்தீங்கன்னா நீங்கள் போய் பாருங்கள். நீங்கள் அந்த கூவம் ரெஸ்டரேஷன் ஒர்க்கு நாங்கள் பண்ணோம். நாங்கள் தண்ணி அழகாக போச்சு. ஆனால் இப்போ பண்ணாத விளைவு என்னாச்சுன்னா இந்த மலையில் என்னாச்சுன்னா அந்த எல்ஜி ரோடு இருக்குங்களா பிரதான சாலை, அங்கேயும் இந்த கூவத்துடைய தண்ணி ஈக்குவலாகி சேறு சகதியமாக இருக்குது இன்றைக்கி. அப்போ இது ஒரு குட் எக்ஸாம்பிள். இது அந்த மாதிரி ஒரு மூளை இல்லாத, ஒரு அறிவு இல்லாத ஒரு முட்டாள் அரசு உலகத்தில் இருக்குன்னா அது இந்த விடியாத திமுக அரசு தான். எனவே தான் மக்களை பொறுத்தவரை இன்றைக்கி என்ன மாதிரி திசை திருப்பினாலும் சரி மக்கள் இனி ஏமாற தேவையில்லை. அதே எங்களுடைய அந்த நிலைப்பாடுன்றது 12,000 ரூபா ஏற்றி கொடுங்க. ஏன்னா அது வந்து அளவிட முடியாது. அப்படி இருக்கிற சூழ்நிலை 6,000 ரூபாய்ன்றது பத்தாது. எனவே தூய்மை பணியாளர்களுக்கு வந்து அவள் வந்து தன்னுடைய கஷ்டத்தையும் பார்க்காம வெளி மாவட்டத்திலிருந்து வரும்போது, அதே போல் சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாவட்டத்தில் பணி செய்கின்ற அத்தனை தூய்மை பணியாளர்களுக்கும் அவங்களுக்கு வந்து தொகை வந்து அளிக்கப்படணும். அதே போன்று 2 வீலர் 4 வீலர் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட், ஒரு பைசா வாங்கக்கூடாது. அவங்க எல்லாத்தையுமே ரிப்பேர் பண்ணி கொடுக்குற வேலையை செய்யணும். அது மட்டும் இல்லாமல் வந்து இந்த மீடியம் ஸ்கேல், ஸ்மால் ஸ்கேல் இந்த இண்டஸ்ட்ரீஸ் அது நலிந்து விடாமல் பார்ப்பதற்கு பொதுவாக அந்த அம்பத்தூர் வந்து சிப்காட் பொறுத்தவரையில் தொழிற்பேட்டை பொறுத்தவரையில் ஒரு கடுமையான பாதிப்பு ஏற்படுத்தும் நிலையில் அதை மறுபடியும் வந்து ஒரு செயல்படுவதற்கு வேண்டிய அந்த நடவடிக்கை இந்த விடியாத அரசு எடுக்க வேண்டும் என்று தான் கேட்டுக்கொள்கின்றோம். இல்லை, அதுதான் சொல்கிறேன், வாழ்வாதாரமே போச்சு. கிட்டத்தட்ட 6 நாள் அவங்க வந்து வீட்டிலேயே முடங்கி கிடக்கிற அளவுக்கு யார் பண்ணா? இந்த விடியாத அரசு தான் பொறுப்பேற்றுக்கணும் அதுக்கு. அப்போ இந்த விடியாத அரசு 6 நாள் அவங்க வந்து போகும்போது அவங்க வந்து 6 நாள் வந்து சாப்பாடு இல்லாமல் தொழில் இல்லாமல் தானே இருந்தாங்க அவங்க. ஸோ அதுக்கு வந்து 6,000 ரூபா போதுமா? அது யானை பசிக்கு சோளப்பொரின்றது போல் ஏதோ கொஞ்சம் போட்டுன்றது அது கூடாது. அதில் 12,000 ரூபா கொடுப்பது என்பது எவ்வளோ, இன்னும் நிறைய கூட கொடுக்கலாம். ஆனால் 12,000 ரூபான்றது ஒரு ரீசனபிள். ஏன்னா 12,000 ரூபா கொடுக்கணும் தான் நாங்கள் சொல்கிறோம். நாங்கள் ஏங்க 2015 காலகட்டத்தில் என்ன விலைவாசி, இப்போ என்ன விலைவாசி சொல்லு தம்பி. 2015 என்ன விலைவாசி சொல்லுங்கள். 2015 எத்தனை வருஷம் ஆகுது? 16, 17, 18, 19, 20, 21, 22, 23 8 வருஷம் ஆகுது. 8 வருஷத்தில் வந்து 1000 ரூபாய் தான் இன்ஃப்ளேஷனா? சொல்லுங்கள். ஏன் நீங்கள் அதை ஒப்பிடுறீங்க? நீங்கள் என்ன அப்போ இன்றைக்கி என்ன வீட்டுக்கு வீடு இழப்பீடு? இன்றைக்கி உங்கள் வீட்டில் எவ்வளோ இழப்பீடு இருக்குது? இன்றைக்கி ஒரு வீட்டை போய் பாருங்கள், அவங்க விலை மதிக்க முடியாத அளவுக்கு அவங்களுடைய வாஷிங் மிஷினு, அவங்களுடைய கட்டில், அதுக்கப்புறம் வந்து அவங்களுடைய சேர்ஸு, சோஃபாஸு, அப்போ வீட்டில் ஏழை எளிய வீட்டில் வந்து பாய், தலைக்காணி, அப்புறம் அந்த பெட்ஷீட்டு, துணிமணி. சில வீடுகள்லாம் போகும்போது பார்த்தீங்கன்னா அவங்க சொல்கிறாங்க, எங்கள் துணிமணிலாம் போச்சுங்க. 6 நாளாக இந்த விடியாத அரசில் நாங்கள் வந்து குளிக்க முடியல, இயற்கை உபாதை கூட கழிக்க முடியாமல் கட்டின சேலையோடு இருக்காங்க சொல்லிட்டு கண்ணீர் வடிக்கிறாங்க. அதுக்கு இந்த அரசு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6,000 ரூபா கொடுக்குறது ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயமா? அதனால தான் 12,000 ரூபா கொடுக்கணும்னு சொல்கிறோம் நாங்கள்.
இல்லை அதுதான் சொல்கிறேங்க. இப்போது இந்த செய்தி பொறுத்தவரையில் வந்து இப்போ எங்கள் ஆட்சியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரீடம் இருந்தது. அதாவது மீடியாஸ்க்கு நீங்கள் ஏன்னா மடியில் கிடந்தால் தான் வழியில் பயன்ற மாதிரி நாங்கள் நல்லா செய்கிறோம், நல்லா பண்ணோம். ஏன் இன்றைக்கி வந்து எங்களுக்கு அவ்வளோ வரவேற்புக்கு போகிற இடம்லாம் அவன் ஒப்பிடுறான். இந்த மாதிரி முந்தைய ஆட்சிலையும் இப்போ ஆட்சிலையும் அம்மாவுடைய அரசில் அந்த எடப்பாடி காலத்திலும் சரி, அம்மாவுடைய அரசு காலத்திலும் சரி, ஒரு மழை நிவாரண பணிகளும் அதே போல் நேச்சுரல் டிசாஸ்டராக இருந்தாலும் சரி, வறட்சியாக இருந்தாலும் சரி, வெள்ளமாக இருந்தாலும் சரி, எத்தனையோ புயலை கண்டோம். இவங்களுடைய வந்து ஒரு அதாவது ஒரு பெரிய துரதிர்ஷ்டம் இவங்க ஆட்சி, ஒரு மழை வந்து கஷ்டப்படுறது. ஆனால் இவங்களுக்கு ஒரு பெரிய அதிர்ஷ்டம்னா புயல் மட்டும் இங்கே கிராஸ் ஆகிருந்துச்சிங்க. இந்த நரியினுடைய சாயம், இந்த விடியாத அரசு நரி இருக்க, அந்த சாயம் வெளுத்து போயிருக்கும். அந்த சாயம் வந்து வெளுத்து போயிருக்கும். ஆனால் அது ஒரு வகையில் வந்து ஆந்திரா பண்ணுது. இல்லைன்னா இன்னும் பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட அடி வாங்கின்னு போயிருப்பாங்க. அந்த அளவுக்கு இன்றைக்கி மக்களுடைய கோபத்துக்கு ஆளாகி இருக்கின்ற ஒரு அரசு அந்த விடியாத அரசு. எனவே நாங்கள் வந்து அதை பற்றி கவலைப்படல. ஏன்னா நாங்கள் சரியான பாதையில் கரெக்டாக கொண்டு போனோம், மக்களுக்கு வேண்டியதை செஞ்சோம், அடிப்படை கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்தினோம், மெடிக்கல் கேம்ப் நடத்தினோம், எத்தனோ ஆயிரம் மரங்களாக வந்தது, டக்குன்னு போட்டு எல்லாத்தையும் எடுத்தோம், வெளியிருந்து மாவட்டங்களில் தூய்மை பண்ண கொண்டு வந்து அப்படியே சுத்தப்படுத்தினோம். அவ்வளோ பாராட்டாங்க மக்கள். ஆனால் அதை வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீடம் இருந்தது. சோஷியல் மீடியாவில் நாங்கள் நீங்கள் பாட்டு போட்டுங்க, 1-2 ஏதாவது கிரிட்டிசிசம் இருந்தால் கூட அதை தாங்கணும், அதுக்கும் பதில் கொடுத்தோம். ஆனால் இவங்க கிரிட்டிசிசமே கூடாது. ஏன்னா இன்றைக்கும் பாருங்கள் என்ன சொல்கிறாங்க. பொதுவாக வந்து இப்போ இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா டவர் வந்து சில இடங்களில் வரல. இந்த மழை நீர் தேங்கி இருக்கிற டவர் இல்லை. அவங்களுக்கு வந்து ஏன் கேட்டாக்கா வந்து அந்த கம்பெனிக்கு வந்து சப்ளை கொடுக்கலங்க. ஏன்னா அந்த இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து சோஷியல் மீடியாவில் இதை எடுத்து போடுறாங்க. அதனால் வந்து அந்த டவர் வந்து சோஷியல் மீடியாவில் வந்து அந்த பல கம்பெனி இருக்கு இல்லையா, அவங்களோட டவர்ஸ் எல்லாம் வந்து சப்ளை இல்லாமல் பண்ணுறதுக்கு அந்த நடவடிக்கையில் டவர்லாம் பண்ணி விட்டாங்க. அது மாதிரி ஒரு திட்டமிட்டு செய்திகளை இருட்டடிப்பு செய்யணும். அப்படி மீறி யாராவது செய்திகள் சொன்னால் அவங்களுக்கு உருட்டல் மிரட்டல் எல்லாமே இந்த ஆட்சியில் சர்வசாதாரணம். இல்லை இப்போ அதுதான் நான் ஏற்கனவே என்னுடைய பதிலில் என்ன சொல்லியிருக்கேன். இப்போ ஒரு உள்ளாட்சி பிரதிநிதிகளும் ஒரு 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 இயற்கை இடர்பாடு வரும்போது மக்களை சந்திக்கணும். ஆனால் அந்த இயற்கை இடர்பாடு வரும்போது ஓடி ஒழிஞ்சிடக்கூடாது. இப்போ ஓடி ஒழிஞ்ச திமுக உள்ளாட்சி பிரதிநிதிகள் அதே போல் வந்து ஏன்னா வந்து இப்போது ஒரு ஒரு பம்பிங் ஸ்டேஷனை வந்து ஒரு முழுமையாக வந்து 100% எஃபிஷியன்சியில் வைக்கணும். அங்கே வந்து டீசலில் வைக்கணும். ஏன்னா பம்பிங் ஸ்டேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா சில இடங்களில் தண்ணினா இப்போ டிரான்ஸ்போர்ட்டேஷன் இருக்காது. ஸோ எக்ஸ்ட்ரா டீசலை வச்சா தான் அந்த 24 hours வந்து அந்த டீசலில் அந்த பம்பிங் ஸ்டேஷனை, ஏன்னா பவர் சப்ளை கட் ஆகிடும். கட் ஆகும்போது அந்த டீசலில் பம்பிங் ஸ்டேஷன் ஓட்டுறதுக்கு எக்ஸ்ட்ரா டீசலை வச்சு அந்த மாதிரி ஒரு சமயோசித்த புத்தி எடுத்தோம். அதே போல் வந்து பெரிய பெரிய அளவுக்கு வந்து ஒரு ஜெட்ரானிக் மிஷினு, சூப்பர் சக்கர் மிஷினு, அதே போல் வந்து இது ராட்சத பம்புகள் எல்லாம் எங்கள் ஆட்சியில் எல்லாமே ஸ்டாண்ட் பை கரெக்டாக இருக்கும். இதெல்லாம் எப்போ சொல்லணும்? ஆகஸ்ட் 15க்கு பிறகு அந்தந்த ஏரியாவில் எல்லாமே ரிவ்யூ பண்ணி இதெல்லாம் ஸ்டாண்ட் பை வைக்கணும். எங்கே வச்சாங்க? ஒரு இடத்துலையாவது எங்கேயாவது வந்து ஜென்ரேட்டரோ இல்லை சக்கிங் மிஷினோ இல்லை ஜெட்ரானிக் மிஷினோ சூப்பர் சக்கரோ ஏதாவது வேலை செஞ்சது யாராவது பார்த்துருக்கீங்களா? இந்த மழை காலத்தில் ஒன்றும் வேலை செய்யலை. சிஎஸ் பேட்டி கொடுக்குறாரு. அவர் என்ன கொடுக்குறாருன்னா எல்லாம் மழை விட்ட பிறகு பேட்டி கொடுக்குறாரு. நெய்வேலியிலேருந்து பெரிய ராட்சத மிஷின். ஏன் அதை முன்னாடி எடுத்து வந்து விற்க வேண்டியது தானே? நெய்வேலியிலேருந்து பெரிய ராட்சத மிஷின் போட்டுங்க. நாங்கள் இப்போ எங்கள் ஆட்சியில் பார்த்தீங்கன்னா அந்த நடப்படைய காலத்தில் ஃபிஷர்மேனெல்லாம் இன்வால்வ் பண்ணி போட்டு கொடுத்தோம். போட்டே இல்லை, சுத்தமாக போட்டே கிடையாது சுத்தமாக. அப்படியே வந்து போட்டு வந்து ஒரு இடத்துல 2 இடத்துலனா நீங்கள் சோஷியல் மீடியாவில் பார்த்துருப்பீங்க. பணம் கொடுத்தா தான் அந்த போட்டில் வந்து ஆளுங்களை ஏற்றுற நிலைமை. இது எப்படிப்பட்ட ஒரு மோசமான நிலைமை. ஒரு நீங்கள் அதை பார்த்துருப்பீங்க. அந்த உங்களுக்கு வேணால் கூட அனுப்புகிறேன் நான். ஒருத்தர் அவ்வளோ மன வலிமை அவர் வந்து பிரதிபலித்திருக்கார். எனக்கு அவர் என்ன சொல்கிறாரு, ஈக்குவலாக ட்ரீட் பண்ணுங்கள். அது என்ன வந்து சமுதாயத்தில் வந்து ஒரு உயர்ந்த நிலையில் ஒரு இடத்துல வந்து தண்ணி இருக்கும்போது அவரை மட்டும் ரெஸ்கியூ பண்ணுறதுக்கு மட்டும் ஒரு போட் அனுப்புகிறீங்க நீங்கள். இது எந்த விதத்தில் நியாயன்றார் அவர்? அந்த மாதிரி ஒரு பாகுபாடு, அது மாதிரி பாகுபாடு கட்டவேணா. கம்ப்ளீட்டாக மீனவர்களை வந்து முழுமையான அளவுக்கு படகு அவங்களுக்கு வந்து அன்றைக்கி கிட்டத்தட்ட வந்து பல லட்சம் ரூபாய் அவங்களுக்கு வந்து நாங்கள் கொடுத்தோம் அந்த ஊதியமாக. அந்த மாதிரி இன்றைக்கி ஏன் கொடுக்கல? இன்றைக்கி போட்டை ஏன் வந்து ஹையர் பண்ணி நீங்கள் ஃபிஷர்மேனை ஹையர் பண்ணி நீங்கள் இந்த மாதிரி ரெஸ்கியூ பண்ணுறதுக்கு? ஏன்னா எப்படிங்க வர முடியும்? ஒரு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா வந்து பெரிய அளவுக்கு வாட்டர் லாக்கிங் வந்து
கழுத்தளவு தண்ணி இருக்குது. அவங்க இறங்கி போய் ஒரு வெளியில் வந்து போயிட்டு ஏதாவது ஒரு தண்ணி வாங்க கூட முடியுமா? அவங்க முடியாது. அப்படி இருக்கும் ஒரு போட் சர்வீஸ் இருந்தால் கூட போதும். அந்த போட் சர்வீஸ் கூட எங்கேயுமே கிடையாது. அது அந்த மாதிரி அங்கங்கே பார்த்தா சில சின்ன சின்ன அந்த இது ஃபயர் சர்வீஸ் டிபார்ட்மெண்ட்டு அதே போல் ஃபிஷர்மேனை இறக்கி விட்டுருந்தால் எல்லா போட்டும் எடுத்துருந்தால் கூட ஓரளவு கொஞ்சம் அவங்க வந்து போய் கடைக்கு போய் ஏதாவது தண்ணி பால் இல்லை, பால் கிடைக்கல தண்ணி கிடைக்கல, அது ஒரு விஷயம். அட்லீஸ்ட் அவங்க பல கடைக்கு சென்று முயற்சியாவது பண்ணியிருக்க முடியும். அது கூட இல்லாமல் பண்ணிட்டாங்க. அதை பாருங்க, நாங்கள் இதில் அரசியல் செய்யலை. எங்களை பொறுத்தவரையில் சரி, மக்கள் பாதிக்கப்படும் போது மக்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு மக்களுடைய தேவைகளிலிருந்து செய்கின்ற ஒரே இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இயக்கம். அந்த அடிப்படையில் தான் நம்முடைய பொதுச்செயலாளர் என்ன சொல்லியிருக்காரு, ஆட்சியில் இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி மக்கள் நலனை காக்கின்ற இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இயக்கம் அடிப்படையில் நாங்கள் செய்கிறோம். இவர் தான் அரசியல் பண்ணார் எங்கள் ஆட்சி காலத்தில். அதுக்கு நாங்கள் கேட்ட அரசியல் ஏன் பண்ணீங்கன்னு கேட்டால், அரசியல் பண்ணாமல் அவியலாக பண்ணுவோங்கன்னு சொன்னது யார்? மு.க. ஸ்டாலின் தான் சொன்னார். அரசியல் பண்ணாமல் அவியலை பண்ணணும் அவரே ஒத்துன்னு போனார். அரசியல் பண்ணத்தான் பண்ணுவோன்னார் அவர். நாங்கள் அது மாதிரி செய்யலை, அரசியல் செய்யலை. மக்களுக்கு அடிப்படை கட்டமைப்பு வசதிக்கு மேம்படுத்தி கொடுத்து அத்தியாவசிய படங்கள் கிடைக்கிற மாதிரி ஒரு மின்சாரத்தை கொடுங்க, சுத்தத்தை ஏற்படுத்திங்க, சாக்கடை கழிவுலாம் அகற்றுங்க, ப்ளீச்சிங் பவுடர் போடுங்க, குப்பையை எடுங்க, மெடிக்கல் கேம்ப் நடத்துங்க. இதுதானே கேட்குறோம். இந்த நிவாரணத்தொகை உயர்த்தி கொடுங்க. இப்போ 4 வீலர் 2 வீலருக்கு ரிப்பேர் பண்ணி ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் கொடுங்க. தூய்மை பணியாளருக்கு உதவித்தொகை கொடுங்க. எம்எஸ்எம்இ இண்டஸ்ட்ரியெலாம் காப்பாற்றுங்க. அவங்கள திரும்பி ஃபங்க்ஷன் பண்ண விடுங்க. இது வந்து இது சொல்கிறது அரசியல்? அது மக்கள் கோரிக்கை தானே இது. இப்போ நிவாரணத் தொகை வந்து ரேஷன் கடை மூலம் வழங்கப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து முறையாக கொடுப்பாங்கன்னு இல்லை பார்ப்போம். இப்போ அம்மாவுடைய ஆட்சி காலத்தில் 5000 ரூபா வந்து நாங்கள் வந்து எலக்ட்ரானிக் டிரான்சாக்ஷன், அதாவது அவங்க வங்கி கணக்கில் போட்டோம். இது ஏன் வங்கி கணக்கில் போடல இதில்? இப்போ அதான் கேள்வி. இப்போ எல்லாருக்குமே வந்து இப்போ எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ கூகுள் பே, அதுக்கப்புறம் வந்து இன்னும் என்னென்ன பே இருக்குங்க, அவ்வளோ மெத்தட் இருக்குது இன்றைக்கி. அப்படியெல்லாம் வந்து பண்ணுறதை விட்டுட்டு நீங்கள் எல்லாருக்குமே அக்கௌண்ட் இருக்குது இன்றைக்கி. அக்கௌண்ட்டில் போடுறதை விட்டுட்டு அதே இன்றைக்கி வந்து நாங்கள் 5000 ரூபா வந்து நாங்கள் வந்து எலக்ட்ரானிக் டிரான்சாக்ஷன்லாம் கொடுத்தோம், அவங்க அக்கௌண்ட்டில் தானே போட்டோம். அதுமாதிரி போட வேண்டியது தானே. அந்தமாதிரி போடாமல் இவர் கொடுக்குறாருன்னா பார்க்கலாம் எப்படி வந்து அவங்க டிஸ்கஸ் பண்ணுறான்னு பார்க்கலாம். அது எப்படி இருந்தாலும் வந்து உங்களை போல் மீடியாவுக்கு தெரிய வரும், எங்களுக்கு தெரிய வரும். தெரிய வந்தால் உங்களை நான் சந்திக்கிறேன். இல்லை அதெல்லாம் தப்புங்க. அவருடைய இன்ஸ்ட்ரக்ஷனில் தாங்க மாவட்ட செயலாளர் இந்த எல்லா மாவட்டங்களை போய் பார்த்தோம். பொதுச் செயலாளர் இன்ஸ்ட்ரக்ஷன் தான் நிவாரண உதவி கொடுத்தோம். பொதுச் செயலாளர் இன்ஸ்ட்ரக்ஷன் தான் ரெஸ்கியூ மீட்பு பண்ணி பண்ணோம். இந்த மாதிரி வந்து மீட்பு பண்ணிவிட்டு அவரும் வந்துட்டு தென் சென்னை பார்த்தாரு, இன்றைக்கி வட சென்னை பார்த்தாரு. ஏன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா தான் என்ன வேலை செய்யணும் அதை விட்டுட்டு ஒரு திசை திருப்புற வேலை தான் இன்றைக்கி செஞ்சிட்ருக்காங்க. இன்றைக்கி இல்லை அதுதான் சொல்கிறேன். இப்போ அதெல்லாம் கணக்கெடுக்கணும். இப்போ அந்த ஆயில் ஸ்பில்லேஜ் காரணமாக இப்போ அந்த வேஸ்ட் ஆயில்னு சொல்லுவாங்க, அந்த வேஸ்ட் ஆயில் கொசத்தலாரில் ஃபுல்லாக கலந்துடுச்சு. அது கலந்ததுனால என்ன ஆகுனா கடல் வளம் பாதிக்கும். அப்படி பாதிக்கும் போது கண்டிப்பாக எண்ணெய் பசை இருக்கிறதுனால மீன் உற்பத்தி பாதிக்கும். அப்போ நாங்கள் வந்து ஒரு கப்பல் உடஞ்சிச்சுன்றதுக்காக கிட்டத்தட்ட வந்து நிவாரணம் வாங்கி கொடுத்தோம். ஒவ்வொரு குடும்பத்துக்கும் 10,000 20,000 வாங்கி கொடுத்தோம். அந்த மாதிரி பார்த்திங்கன்னா கணக்கெடுத்து அந்த ஆயில் ஸ்பில்லேஜ் எதுவரையில் போயிருக்கு, அதனால் அவங்களோட வாழ்வாதாரம் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு, இதெல்லாம் வந்து ஒரு நுணுக்கமாக வந்து ஆராய்ந்து அந்த குடும்பம் அந்த ஆயில் ஸ்பில்லேஜ் இருக்கிற அந்த கிராமங்கள், அந்த மாவட்டம் எந்த இது ஆயிருக்கோ அதை நீங்கள் கணக்கெடுத்து அங்கே எத்தனை கிராமங்கள் இருக்குதுன்னு பார்த்துட்டு அந்த கிராம மீனவர்களுக்கு வந்து நிவாரணம் கொடுக்குன்றது தான் வேண்டுகோள். சார், இப்போ 2015 ஃப்ளட் அப்பெல்லாம் வந்து அரசு செய்ததை தாண்டி என்ஜிஓஸ் நிறைய பேர் வந்தாங்க, தன்னார்வலர்கள் நிறைய ஃபுட்டு கொடுத்தாங்க, நிறைய ரெஸ்கியூ பண்ணாங்க. ஆனால் 2023 இப்போ இருக்கக்கூடிய நிலைமையில வந்து தன்னார்வலர்கள் யாருமே முன் வரல, நிறைய பேர் வரல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. இதுக்கு காரணம் என்னன்னு? இல்லை அதாவதுங்க, இப்போ நாங்கள் வந்து அவங்க வந்து என்ஜிஓஸை வந்து ஃப்ரீயாக செயல்பட விட்டோம், எந்த நிர்பந்தமும் கிடையாது. அதில் அவங்க எல்லாருமே வந்து ஒரு சுதந்திரமாக அவங்க கடமை செஞ்சாங்க. ஆனால் இங்கே வர்றதுக்கே பயப்படுறாங்க. இங்கே அப்படியே வந்தால் கூட அந்த வட்டச் செயலாளர் கவுன்சிலர் என்ன பண்ணுறாரு, ஒரு லேபிள் ஓட்டுற வேலை தான் பார்க்குறாரு, ஓடிடுறாங்க அவங்க. அதனால் உடனே ஒரு வேண்டுகோள், அசிங்கமாக இல்லை உங்களுக்கு? ஒரு அரசாங்கம் போய் ஒரு பிச்சை எடுக்கலாமா சொல்லுங்கள்? ஒரு தாசில்தார் போய் ஒரு இதில் கேட்குறாரு, ஒரு ஹோட்டல் நினைக்கிறேன், அந்த ஹோட்டலில் போய் அரிசி கொடுங்க, பருப்பு கொடுங்க, எண்ணெய் கொடுக்குன்னு சொல்லிட்டு எவ்வளோ ஒரு கேவலம் இது சொல்லுங்கள். இதை விட ஒரு தமிழ்நாட்டுக்கு அசிங்கம் உலகத்திலே இருக்கக்கூடாது. ஒரு அரசு அதிகாரி தாசில்தார்
அவர் போய் கேட்கலாமா இதை? அவர் கேட்டு தமிழ்நாட்டுடைய மானத்தை வாங்கிட்டார். இன்றைக்கி தமிழ்நாட்டில் நம்ம இந்த மிக்ஜாம் புயலால் பாதிக்கப்பட்ட அத்தனை பேர் இன்றைக்கி வந்து ஒரு தட்டையேந்தி கையேந்தி வச்சு இன்றைக்கி அந்த நிலைமைக்கு இன்றைக்கி கொண்டு தள்ளது இன்றைக்கி இந்த விடியாத அரசு. இன்றைக்கி அறிக்கை விட்றாங்க எல்லாமே வாங்கன்னு. இன்றைக்கி அரசு என்ன பண்ணுது? அரசு வந்து ஒரு பெரிய இயந்திரம். அதில் வந்து இன்றைக்கி வந்து எப்படியெல்லாம் நீங்கள் வந்து மக்களுக்கு வந்து உதவி நீட்டலாம், அதை விட்டுட்டு இன்றைக்கி நீ கொடுக்குறியா கேட்குறது வெக்கமாக இல்லை? இல்லைங்க, அதாவது மிஸ்மேனேஜ்மெண்ட், அவ்வளோதான் சொல்கிறேன். ப்ராப்பராக இப்போ எங்கள் ஆட்சியில் வந்து கடுமையான புயல் கம்பம் சாஞ்சுது. அப்புறம் வந்து இப்போ இத்தனையும் பார்த்தா இப்போ நாங்கள் எங்கள் ஆட்சியில் எல்லாமே அண்டர் கிரவுண்ட் யூஜி போட்டோம், கேபிளில் பில்லர் பாக்ஸ்லாம் கூட உயர்த்தி கொடுத்தோம். ஸோ மேக்ஸிமம் பார்த்தா கரண்ட் போகிறதுக்கு வழி இல்லை. அப்போ இவங்க என்ன கண்மூடித்தனமாக அதை வந்து ஒரு மைண்ட் அப்ளிகேஷனே கிடையாது, உடனே எல்லாத்தையும் ஆஃப் பண்ணு அப்படின்ட்டாங்க. அதான் கூடாதுன்ற. எந்தெந்த ஏரியா அஃபெக்டடோ அந்த ஒரு சேஃப்டின்றது முக்கியம். இப்போ அரசுக்கு 2 விஷயம், சேஃப்டியும் பார்க்கணும், அதில் வந்து எசென்ஷியாலிட்டியும் பார்க்கணும். சேஃப்டி ஆஸ்பெக்டில் ஓகே, எசென்ஷியாலிட்டி வந்து அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவசியம் இருக்கும்போது அந்த இடத்துல பிரச்சனை எடுத்து கொடுத்துட்டு போகலாமே. இப்போ எல்லா இடத்துலையும் கிடையாது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இப்போ இங்கேயே பார்த்தா லீத் காசில் தெரியல, 4ஆம் தேதி கிடையாது, 5ஆம் தேதி கிடையாது, 6ஆம் தேதி கிடையாது, அதுக்கு மேலே தான் வந்தது கரெக்டு. 3 நாள் கிடையாது. சில இடங்களில் இன்னும் வரல, சில இடங்களில் இப்போ இன்னும் வந்து கரண்ட் வராத நிலைமையில் இன்றைக்கி இருட்டில் தவிச்சிட்டு இருக்க சூழ்நிலை தான் இன்றைக்கி மக்களுக்கு. இழப்பீடு வந்து எவ்வளோ கொடுத்தாலும் போதாது. ஆனால் கூறப்பட்ட இழப்பீடுகள்லாம் எல்லாவற்றையும் உயர்த்தி கொடுக்கறது தான் என்னுடைய வேண்டுகோள். அதான்.